ഏകയേവ സുഹൃത്ത് ധർമ്മ നിധനേതി അനുയാതി യഹ ശരീരേണ സമം നാശം സർവം അന്യത്തു ഗച്ഛതി. ഒരേ ഒരു സുഹൃത്ത് തന്നെ നമുക്കുണ്ട്. ആമാ സുഹൃത്ത് സ്നേഹിതൻ, ഉനക്ക് സ്നേഹിതൻ ഒരുത്തന്നാ കിട്ട, നീ ചത്തുപോകാനും പിന്നാലും കറാ, ആ അപ്പൊ സ്നേഹിതൻ. അതായത് നിധനേടി ശരീരത്യാഗം വന്നതോടുകൂടെ അന്ന് സുഹൃത്തും കൂടെ വളർന്നാൽ എടുത്തിട്ടാല് ആമാം അവിടെ കൂടെ വരുന്നത് ആരുമേ ഇല്ലേടാ. അപ്പോ നീ എന്ത് സുഹൃത്ത്, നീ ആദരിക്കണം, ഉൻ കൂടെ വരവനെ ആദരിക്കണം. സ്വല്ലറ പോലെ സുഭാഷിതം എന്നെ ചൊല്ലിച്ച് ഏക ഏവ ഒരുവൻ താൻ അതിന് നിർദ്ധാരണം ഇന്നൊരുത്തനില്ലേ എങ്കിലും ധ്വനിക്കുന്ന ഭാരതം പേശരുത്. അത് സുഹൃത്ത് ഹൃദയത്തോടെ ഞെരുങ്ങിയതാണ്. ആ എനി എതിർപ്പാക്കാമ ആരത് ധർമ്മ അന്ത ഹൃദയത്തോടെ ഒട്ടിയിരുന്ന ഒരേ ഒരു ധർമ്മം താൻ നിധനേതി അനുയാതി. നിധനം നമ്മുടെ മരണം, അന്ന മരണത്തിനപ്പുറവും പിന്നാലെ ഒട്ടിന്റെ വരാം. യഹ നിധനേതി അനുയാതി ഏകദൈവ ധർമ്മ സുഹൃത്ത്. ബാക്കിയല്ല എന്നാച്ച് ശരീരത്തെ നീ വന്ന് അന്ന ചുടലി അതിൽ വെച്ചുവിട്ടാ അത് എരിഞ്ഞു പോറത് ശരീരം മറ്റും പോലെ ശരീരത്തെ ഒട്ടിയിട്ടിരുന്നത് അത്രയും ഒന്നെ വിട്ടു പോയാച്ച്. അമ്മ ആരും ഒന്നെ നനയ്ക്കരുതില്ലേ അത്ര. അപ്പൊ എല്ലാത്തെയും ഇഴക്കറ ഇഴക്കാത്തത് പിന്നാലെ ഗച്ഛന്ത മനുഗച്ഛനി. കൂടെ വരക്കൂടിയത് അന്ന് ധർമ്മം ഒന്നുതാ. എന്നെ നിന്ന ധർമ്മം ഞാനേതോ ഇപ്പൊ ഒന്നും ഉനക്ക് സ്വന്നേങ്കൃതക്കാഹ ഇട്ടിക്കെട്ടി ചൊല്ലതാഹ നനയ്ക്കാതെ ഒരുത്തൻ മരണം അടഞ്ഞുട്ട അന്ത പുള്ള അന്ത മരണമടഞ്ഞ അന്ത ഉടലുക്ക് ഒരു വസ്ത്രത്തെ പോടുവൻ, വസ്ത്രത്തെ പോടോന്ന് ഒരു മന്ത്രം ചൊല്ലുവല്ല അന്ന മരണം അടഞ്ഞവനെ സംബോധനം പണി ചൊല്ലുവൻ. എപ്പിടി ചൊല്ലുവൻ, ഇതം പാവസ്ത്രം പ്രഥമൻ വാ ഗണ്ണ പൈതൂഹിഹാവിപുരാമനു സമ്പശ്യ ദക്ഷിണാം യഥാദേ ദത്തം ബഹുധ വിപന്നുഷു. അപ്പീ വേദം ചൊല്ലുന്നത് എന്നെ ചൊല്ലുവൻ, ഇന്ത വസ്ത്രം ഉൻകൂടെ വരാത്, ഉൻ കൂടെ പുറത്ത് വരാത്, ഉൻ കൊണ്ടാട്ടി വരമാട്ട, ഞാൻ പുള്ളേ വരമാട്ടേ, ആരും ഉൻ കൂടെ വരമാട്ടോ. ഒന്നുടേ ജീവിതത്തെ ഒരു തടവ് തിരുമ്പിപ്പാൽ, അത് കേട്ട് അരുപശ്യ തിരുമ്പിപ്പാൽ. നീ ഏതാവത് ദക്ഷിണ അന്യഥാദേ ദത്തം ബഹുധാ വിബന്ധുഷു. നിറയെ പേർക്ക് ദക്ഷിണ എല്ലാം കൊടുത്ത് ധർമ്മത്തെ പണിയിരുന്ന അത് മറ്റെന്താ വരും അപ്പിന്ന് ചൊല്ലക്കൂടിയത് സുഭാഷിതൻ ഇത്രയും പറഞ്ഞേ. അതായത് ഞാൻ സുഭാഷിതൻ ചെന്നോട് ഇഷ്ടപ്പെട്ട കഥയാ ഇതിലെല്ലാമേ ഉങ്ങൾക്ക് നമ്പിക്ക കുറഞ്ഞു പേടുത്ത്. ഞാനെല്ലാം ചെല്ലുമ്പോഴും സപ്രമാണമില്ലേ, വേറെ ആരോ ചെന്നാൽ പ്രമാണം അപ്പിന്ന ബുദ്ധിയെ ഉങ്ങളുടെ വ്യത്യസ്തമായ വഴിയിലെ ഇത് വേഗത്തിൽ ചെന്നെത്താൻ ചോദിക്കാൻ. ഏകദേവ സുഹൃദ്ധർമ്മ ഒരേ ഒരു സുഹൃത്തുതാ ഉനക്ക്. ആരത് ധർമ്മം എന്നാ അവൻ കൂടെ പറഞ്ഞത്, നിധനേ കരുയാതിയാ നീ മരണം അടഞ്ഞാ കൂടെ പിന്നാലെ അത് പറഞ്ഞത് അനുയാതിയാഹ. അതിനാൽ നീ എന്നെ വേണം അത് നീ പണ്ടത്തേക്ക് മുയർച്ചി വേണം. അതോടെ നിക്കലേ അന്ത വാക്യം ശരീരേണ സമം നാഗം സർവമന്യത്തു ഗച്ഛതി. ഉന്നുടി ശരീരം എപ്പോഴും അതുപോലെ എല്ലാമേ അത് ഇറക്കത്തേണ്ടു. അമ്മ അത് വേറെ ചൊല്ലാം, നീ കെട്ടിന് വീട്, നീ കൊടുത്ത പണം,
நீ பண்ண கீர்த்தி எல்லாம் எங்கடா போச்சு? உன்னுடைய பொண்டாட்டி, அந்த பொண்டாட்டி இல்லையா? ஒண்ணும் இல்லையே, நீ அலைஞ்சுட்டு இருந்த பெண்ணாச்சு. அந்த சமயத்துல லோகத்துக்காக ஒரு கண்ணீர் வெளிப்படைய தவிர அடுத்த நாளை பாரு அவளை இடமாவியா வந்திருப்பாள், மறந்து விடுவோம். ஆமா, பிள்ளை எதுக்கு கட்டுன்னு சொல்ல வேண்டி இருந்தது, பொழைச்சது. இனி நான் இஷ்டத்துக்கு அகங்காரமா எப்படி வேணா நடக்கிறான் போவன், ஆருக்குமே துக்கம் வராது. ஆமாம், துக்கம் எல்லாம் லோகத்துகள். அப்ப சர்வம் அந்நத்து, சர்வம் அந்நதெல்லாம் சரீரேன நாசம் வியாதி, சரீரத்தோட அது அழிஞ்சு விடுறது. தர்மம் தான் இருக்கு. என்னது தர்மம் உனக்கு தெரியணுமே. சோதனா லட்சணார்த்தோ தர்மஹா, வேதம் சொல்றதுதான் தர்மம். எப்படி தெரிஞ்சது? வேதோகிலோ தர்ம மூலம், தர்மத்துக்கு ஆணி வேறு வேதம். வேறு இருந்தா தானேப்பா மரம் செழிக்கும், மரத்துல எல்லாமும் காயும் பூவும் எல்லாம் வரும், அப்படித்தானே வரும், அதெல்லாம் நாம் அனுபவிக்கலாம். அப்ப தர்மத்தினுடைய வேறு எது? வேதம். வேதத்திலிருந்தான் தர்மம் வளர்ந்தது. தர்மம் வளரறதுங்கிறது இருக்க, உன்னுடைய செயல்பாடு இருந்தா தான் வளர்றது. ஆமா, ஏட்டு சுரக்காய் காது கறிக்க உதவுமா? ஏட்டுல சுரக்காய்னு எழுதினா அதை வச்சு குழம்பு வைக்க முடியுமோடா? அப்ப செயல்பாட்டில் இறங்கினா தர்மம். அதனால்தான் தர்மத்துக்கு அர்த்தத்தை சொல்றதுக்கு தான் இந்த இதை சொன்னேன். வேதம் சொல்ற இடத்துல தர்மத்தை சொல்றதேடா? அந்த சவத்து பேர்ல போடக்கூடியதான வஸ்திரத்தை போட்டு பேசாததானே இருக்கணும். அவன் புள்ள என்ன சொல்றான் தெரியுமா? அது பாருப்பா, நான் வரமாட்டேன், இந்த வஸ்திரம் வராது, உன் பொண்டாட்டி வரமாட்டா, உன் புள்ள வர, நான் வரமாட்டேன், உன்னை சேர்ந்தவன் யாரும் வரமாட்டா, உன் கூட யாரும் வராது, நீ நினைச்சு பாரு, நீ வாழ்க்கையில என்னெல்லாம் தர்மம் பண்ணிருக்கேன்றது ஒரு தடவை நினைச்சு பாரு, திரும்பி பாரு உன்னுடைய வாழ்க்கைய, சின்ன வயசுல இருந்து பண்ணியிருந்தேன்னா அது உன் கூட வரும். இப்படி சொல்றதுல இருந்தே நீ சுயம் தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணியிருந்தா, சேமித்து வச்சிருந்தா, அது மட்டும் உன் முன்னாடி வரும், அதுதான் சுகுர்த்து அப்படின்னு வேதன் சொல்லறத சுட்டி காட்டி அந்த சபத்துல வஸ்திரம் போடுறோம் சொல்றானே. ஒவ்வொருத்தரும் இதனுடைய அர்த்தம் தெரிஞ்சுட்டு இருந்தா அவன் சாகிற போது பிள்ளையும் எப்படிதான் போட போறான் தெரிஞ்சு விட்டா அவன் தர்மத்தை நடைமுறைப்படுத்துவன் இல்லையா? ஒன்றும் தெரியாத, சம்ஸ்கிருதம் படிக்காத, வேதத்தையும் படிக்காத, அதெல்லாம் குப்பையை சொல்லி இந்த காலத்துக்கு வேண்டியது, டாலர் எங்க சம்பாதிக்கிறது, சம்பாதிச்சுதான் வேணும், ஆகாரம் இருந்தா பயமசுரம் போடும் நினைச்சு நீ ஒன்னு அப்படியே இழக்கிறேப்பா. அதனால தர்மம் இல்லையா? என்ன தர்மம்? நீ சந்தியாவந்தனமும் தர்மம். ஆமாம், எந்த பிரதிப்பிரயோஜனத்தை எதிர்பார்க்காமல் லோகக்ஷேமகரமா என்னெல்லாம் நீ பண்றியோ அதெல்லாம் தர்மம். லோகக்ஷேமகரமா இதெல்லாம் பண்றியோ அதெல்லாம் தர்மத்தில் சேர்ந்தது. அதே போல உன்னுடைய அபிநயத்துக்கு முன்னேற்றத்துக்கு எப்படி என்ன முன்னேற்றம்? நான் பிறந்து விட்டேன், நான் வாழணும், எனக்கு பகவான் 100 ஆயுசு தந்திருக்கார், அதனால இந்த தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணி அடுத்த பரம்பரைக்கு நான் கொடுக்கணும் அப்படிங்கிற சங்கல்பத்தை நீ தர்மம் பண்ண ஆரம்பிக்கணுமே இல்லையோ, அதெல்லாம் நீ பண்ணினா அது தர்மம். ஆமா, நீ நினைச்சு பாரு, ஒவ்வொருத்தரும் பிறக்கிறாடா, படிக்கிறா, உத்தியோகத்துக்கு போறா, கல்யாணம் பண்ணிக்கிறா, பணம் சம்பாதிக்கிறா, பிள்ளைய பெற்றுக்கிறா, சொத்தெல்லாம் வச்சுட்டு போறான், அடுத்தவன் தானே சாப்பிடுறான். உங்களுடைய லௌகிக ரீதியாவே சொல்றேன், அந்த புள்ள செத்து போறான், அவன் எல்லாம் சம்பாதிச்சு வச்சுட்டு போறான், பேரும் சாப்பிடுறான், பேரும் சம்பாதிக்கிறான், அவனும் வச்சுட்டு போறான், எல்லாம் சாப்பிடுறான். அப்ப இதெல்லாம் பரம்பரை பரம்பரையா அவளெல்லாம் பிறத்தறதுக்கு வேண்டியதெல்லாம் சம்பாதிச்சுட்டு வச்சுட்டு நீ போறது உங்களையும் கையில போகாதுதானே போற? ஆமாம், அதுவே ஒரு பெரிய தர்மம் இல்லையோ? ஆமாம், நீ என்ன வேணும்? அவர் சொல்லுவார், சக்கர 6 தர்மங்கள் நிச்சயம் அனுஷ்டானம் பண்ணணும்னு, ஸ்நானம் சந்தியா ஜபோ ஹோமஹா சுவாத்தியாயா தேவதார்சனம் ஆதித்யம் வைஸ்வதேவஞ்ச
சத்கர்மாணி தினே தினே. அரம்புன்னா பொருள்னா, நீ படத்தை எல்லாம் யாருக்கும் கொடுத்து தானம் கொடுக்கறேங்கிறது கொடுக்காட்டாலும் மாட்டா, இந்த தர்மத்தை பண்ணு. தானம் ஏன் தெரியுமோ, பணத்தை தானம் கொடுக்க சொல்றேன் தெரியுமோ, தர்மம் சொல்லும், வேதம் சொல்லும், என்ன சொல்லும் தெரியுமா? தானம் போவோ நாகஸ்தோ விதையோ பகத்து நித்தியோரம் நகுத்தே சத்தியால் எதிர்ப்பவது தர்மம் இல்லையா? தானம் போகா நாசம். பணத்துக்கு ரெண்டே ரெண்டு வயதான் தான் உண்டு, ஒன்னும் தானம் கொடுக்கணும், இல்லாட்ட நீ அனுபவிக்கணும், இல்லாட்டா அது நாசமா போயிடும். அப்படி சொல்றது கரெக்டுடா, நீ அனுபவத்துக்கே தெரியறது, அனுபவத்துக்கு தெரிஞ்சு நீ பண்ணதை சொல்லும் போதான் உனக்கு அதுல பிடிப்பில்லைங்கிறது நன்னா புரியுது. தானம் போகா நாசகா திஸ்ரோகரையோ பவந்தி நித்தஸ்ய. மூணு வயதா உண்டு, நீ வந்து நீ என்ன செய்ற? யோ நததாதி, ஆரோக்கியம் தானம் கொடுக்கலையோ, புக்தே அதை அனுபவிக்கிறியோ, தஸ்ய அவனுக்கு திருதீயாகரிகி மூணாவது நாசம் என்றது வரும். அதனால் நீ பண்ணு, சம்பாதிக்கிற பணத்தையாவது தர்மத்துக்கு செயல்படுத்து, தானம் கொடு. தானே நாரா தேனபாது தந்த தானேனோ பித்ரா பவந்தி. வேறும் சொல்லுங்கடா, சத்ருக்கள் எல்லாம் அவனுக்கு இல்லாதாயிடுறா, நீ தானம் கொடுத்தேன்னா அவனுக்கு நல்லவன் ஆயிடுவன். துஷந்தோ மித்ரா பவந்தி, சத்ருக்கள் உனக்கு நண்பர் ஆயிடுறா. எத்தனை கொடுக்கறது? இம்மீடியட்டா பலன் கொடுக்கறதா தானம்? ஆமா, தஸ்மாம் தானம் பரமும். இதெல்லாம் நான் சொன்னேன் நினைக்காத, வேதம் சொன்னத்தை அந்த அளவுக்கு சொல்லறதுக்கு எனக்கு சாமர்த்தியம் இல்லை. இருந்தாலும் உனக்கு புரிய வைக்கிறதுக்காக சொல்லி பாருறேன். நீ புரிஞ்சுக்கிறையா புரியாது புரிஞ்சுக்காதன்றது உன்னோட இஷ்டம். ஆனால் நீ என்ன வேணும், நீ தானம் பண்ணணும். பணத்தை சம்பாதிச்சா, பணம் சம்பாதிக்கிறது உங்கள்கிட்ட இல்லையா, கர்மாவ பண்ணணும். ஷட்கர்மா, ஸ்நானம் சந்தியா ஜபோ ஹோமஹா. அதனால அதான் அங்க என்ன சொன்னா தெரியுமோ, நீ கவனிச்சு பாத்தியோ, தட்சிணா அல்லதாதே தத்தம் பகுதா விபந்துரு. பந்துக்கள் அல்லாதவர்க்கு நீ தட்சிணை ஏதாவது கொடுத்திருந்தேன்னா அந்த தர்மம் உனக்கு பின்னாடி வரும் நினைச்சு பார்த்துக்கோ. அது இருந்தா வரும், இல்லாட்டா ஆரும் இல்லை. அப்படின்னு வேதமே தர்மம் தான் உன் கூட வரக்கூடிய ஒரே பொருள், பாக்கி ஒன்றும் வராது. அப்படின்னு நமக்கு எந்துக்கு அதை அறிவுறுத்தது தெரியுமா? நீ தர்மத்தில் ஈடுபடணும் அறிவுறுத்தது. அதை சொல்லி நீ ரசிக்கிறதுக்கோ கை தட்டுறதுக்கோ அல்ல, நீ தர்மத்தில் ஈடுபட்டு ஆகணும். அது ஒண்ணுதான் உன்னுடைய செயலுக்கு. ஆமாம், நிஸ்ரேயசாதிகமாக. அதனால இனியாவது நீ சம்பாதிக்க ஆரம்பிச்சா பல பேருக்கு தானம் கொடு, அது கடைசியில் உன் பின்னாடி வராது. தானம் கொடுத்தா அவன் குறையாது, மறுபடியும் வரும். குறைஞ்சாதான் நிரப்ப முடியும்டா. பாத்திரத்தில் நிறைய இருந்து நிறைய பரிசல் இருந்தா அதை எடுத்தா தான் இன்னொன்னு வைக்க முடியும். அதை நிரப்பு எடுத்துன்னா இன்னொரு ரூபா வந்தா வைக்க முடியாது. செலவு பண்ண பண்ண வர்த்தகையே நித்தியம். ஆமாம், அது நீ ஞானத்தை நீ செயல்படுத்திட்டே இருந்தா அதை எல்லாரையும் ஜெயம் பண்ணினா வர்த்திக்கும். அதுபோல தானத்தை தர்மத்தை நீ விருத்தி பண்றதுக்கு இதை பயன்படுத்தணும். அதனால அதை நீ உண்மையா பண்ணிருந்து நாளையிலிருந்து தர்மத்தை கடவடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சுடு. தனத்தை கிடைச்சா தானம் கொடு. அதெல்லாம் தான் நீ போறோடு உன் பிள்ளை முன்னேற்ற மாதிரி நெருப்பு கூட வைக்க மாட்டான், சுச்சத்தான் போடுவேன். அவன் அது கூட இல்லை, மங்களம் சொல்றதுக்கு யாரும் வரமாட்டான். அதனால வேற சொல்றது ரைட்டு. அதனால தர்மத்தை பண்ணு, அது ஒண்ணுதான் உனக்கு சேஃப். நாளைக்கு மறுபடியும் பார்ப்போம்.